ஹாய்ங்க, இன்றைக்கி என்னோடய ஃப்ரிட்ஜ் டூர் அதை தான் பார்க்க போகிறோம். ஒன்றும் இல்லைங்க, ரொம்ப சிம்பிள் தான் என்னோடய ஃப்ரிட்ஜு. நான் பெருசாக இந்த பாக்ஸ் கண்டெய்னர்ஸ்லாம் வாங்கி ஃபேன்சியாக இப்போல்லாம் வச்சுருக்காங்களா அந்த மாதிரிலாம் வைக்கிற பழக்கமே கிடையாது. அதுக்காகலாம் நான் செலவே பண்ண மாட்டேன். சும்மா எதனா ஒரு கவரில் போட்டு ரப்பர் பேண்ட் கூட போட்டு வச்சுருப்பேன். டைம்ஸ் இந்த ஸ்ட்ராபெரி ப்ளூபெரிஸ்லாம் வாங்கிட்டு வராங்களே அந்த பாக்ஸு அதிலலாம் கூட வச்சுருப்பேன். டிஸ்போசல் பாக்ஸு அதிலலாம் கூட வச்சுருப்பேன். வந்து டக்குன்னு எடுக்க எது கன்வீனியண்ட்டாக இருக்கோ அதுதான் எனக்கு வந்து என்னோடய ஃப்ரிட்ஜ் ஆர்கனைசேஷன் எதுவாக இருந்தாலுமே. அதனால் சரி வாங்க எப்படி தான் வச்சுருக்கேன்னு பார்ப்போம். இன்னைக்கு ஆஃபர் போட்டாங்கன்னா இந்த ஜிப்லாக்கு இந்த கவர் வாங்கிட்டு வந்து வச்சுப்பேன். இதுதான் எனக்கு ரொம்ப ஈஸி. எனக்கு வந்து இந்த பாக்ஸ்லலாம் போட்டு வைக்கிறது இல்லை எதில் வச்சாலுமே எனக்கு செட்டே ஆகாது. ஏன்னா எந்த காய் எது இருக்குது, இன்றைக்கி எப்படி முடிவு பண்ணுறது சமைக்கிறதுக்கு, அதுக்கெல்லாம் வந்து எனக்கு பார்த்த உடனே இதுதான் வந்து ஈஸியாக தெரியும். ஏன்னா டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கிறதுனால உள்ளே என்ன இருக்குது காய் அதெல்லாம் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம் இல்லைங்களா. கீரை புதினா கொத்தமல்லி இதெல்லாம் வாங்கிட்டு வந்த உடனே வந்து இந்த கட்டெல்லாம் பிரிச்சுட்டு ஃபுல்லாக எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு கிள்ளி உள்ளே போட்டு வச்சுருவேன். வாஷ் மட்டும் பண்ண மாட்டேன். ஃப்ளவர் ப்ராக்கலி இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கிள்ளிட்டு அந்த அந்த பெரிய சைஸாக இருக்கும் இல்லைங்களா, அது தேவையில்லாதெல்லாம் எடுத்துகிட்டு அதையும் ஈஸியாக எடுத்து டக்குன்னு போட்டு சமைக்கிற மாதிரி தான் வச்சுருப்பேன். இந்த கத்திரிக்காய் இதெல்லாம் வந்து எல்லாமே பார்த்த உடனே எனக்கு தெரியணும். அப்போ தான் இன்றைக்கி என்ன சமைக்க போகிறோம், இல்லை காய் இருக்கா இல்லையா அப்படின்றது தெரியும். சம்டைம்ஸு இந்த உள்ள அந்த வெஜிடபிள் ட்ரேக்குள்ளே போட்டு வச்சுட்டு இருக்கா இல்லையான்னு தெரியாமையே போயிட்டு பீன்ஸ் 2 வாட்டி கேரட் 2 வாட்டிலாம் வாங்கிட்டு வந்திருக்கோம். அதெல்லாம் அவாய்ட் பண்ணுறதுக்கு இங்கே சிங்கப்பூர் வந்ததுலேருந்து இந்த மாதிரி தான் வைக்கிறது. இப்போலாம் அதிகமாக கிராசரிஸ் இந்தியாவிலேருந்து கொண்டு வரதில்லை. ஆனால் வெயிட் அதிகமாக இருக்கும். ஒருத்தருக்கும் 30 கேஜி கிடைக்கும் போது வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்ட்டு இந்த மிளகு சீரகம் வெந்தயம் கருஞ்சீரகம் ஓமம் அதுக்கப்புறம் பெருஞ்சீரகம் இதெல்லாம் எடுத்துகிட்டு வரும்போது இதெல்லாம் ரொம்ப நாள் வெளில இங்கே வச்சா வேஸ்ட்டாக போயிடும். அதனால் எல்லாமே இந்த ஒரே இதில் போட்டு வச்சுருப்பேன். ஈஸியாக நம்ம எடுத்துக்கலாம்ல, அதுக்காக தான் அந்த பாக்ஸ் வச்சுருக்கேன். வெஜிடபிள் ட்ரேயில் மோஸ்ட்லி வெஜிடபிள்ஸ் எதுவுமே வச்சுருக்க மாட்டேன். இந்த மிளகாத்தூள் ஊர்லேருந்து அரைச்சி கொண்டு வர்றது, மஞ்சள் தூள், இந்த அவுள், வடகம், ராகி மாவு, அப்புறம் கடலை மாவு இது எல்லாமே அதுக்குள்ளே வச்சுருப்பேன். ஃப்ரிட்ஜுக்காக நான் ஒரு கண்டெய்னர் வாங்கினேன்னா இது ஒன்று மட்டும்தான். இந்த பச்சை மிளகாய் கருவேப்பிலை கொத்தமல்லி இஞ்சி பூண்டெல்லாம் வந்து உரித்து கொஞ்சம் ஒரு இதில் போட்டு வச்சுப்பேன். அதுக்கப்புறம் இந்த சைடில் டோரில் பார்த்திங்கன்னா பால் மேப்பிள் சிரப் பசங்க வச்சுருப்பாங்க, வினிகர் சாஸ் அதெல்லாம் வச்சுருப்பாங்க. இந்த இடம் வெறும் ஊறுகாய்க்கு மட்டுமே வச்சுருப்பாங்க. ஊறுகாய் எல்லா வகையான ஊறுகாய் வச்சுருப்பாங்க. இது வந்து அந்த சோய் சாஸில் சில்லி போட்டு வச்சுருப்பாங்க. ஏதாவது நூடுல்ஸ்லாம் போட்டு செஞ்சால் ஊற்றிப்பாங்க. லாஸ்ட்டில் இருக்கிறது என் ஹஸ்பண்டோட ரேக்கு. அதில் வந்து பார்த்திங்கன்னா நிலவேம்பு கபசுர குடிநீர் ஆவாரம் பூ அந்த மாதிரி நாட்டு மருந்து கடையில் இருக்கிற எல்லாமே அங்கே இருக்கும். அதனால் அதுக்கும் நமக்கும் சம்மந்தம் இல்லை. அவ்வளோதாங்க, இவ்வளோதாங்க என்னோடய ஃப்ரிட்ஜு டூரு. ரொம்ப சிம்பிள். இந்த பாவக்காய் வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு வாங்கிட்டு வந்து, அதனால் வாஷ் பண்ணி மறுநாள் செஞ்சிடணுன்றதுக்காக கட் பண்ணி வச்சுருந்தேன். மற்றது எதுவுமே கட் பண்ணி வைக்க மாட்டேன். அப்படியே தான் வாஷ் கூட பண்ணி வைக்க மாட்டேன். அப்படியே தான் வச்சுருப்பேன். ஓகேங்க, அவ்வளோதான். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.